ஹாய். என் கேள்விக்கென்ன பதில், என் கேள்விக்கென்ன பதில், உன் பார்வைக்கென்ன பொருள், மணமாலைக்கென்ன வழி, உன் மௌனம் என்ன மொழி? என் கேள்விக்கென்ன பதில், என் கேள்விக்கென்ன பதில், உன் பார்வைக்கென்ன பொருள், மணமாலைக்கென்ன வழி, உன் மௌனம் என்ன மொழி? பூவையர் உள்ளத்தில் இந்த மௌனம் சம்மதமே, பூவையர் உள்ளத்தில் இந்த மௌனம் சம்மதமே, சம்மதமின்றேதான் அந்த ஜாடை சொல்லிடுமே, சம்மதமின்றேதான் அந்த ஜாடை சொல்லிடுமே. வர வேண்டும் நல்ல துணை, தர வேண்டும் வாழ்வதனை, நிலையாகும் உறவு முறை பெற வேண்டும் இறுதி வரை. என் கேள்விக்கென்ன பதில், என் கேள்விக்கென்ன பதில், உன் பார்வைக்கென்ன பொருள், மணமாலைக்கென்ன வழி, உன் மௌனம் என்ன மொழி? புன்னகை அள்ளி வர நடை போடும் பொன்மையிலே, புன்னகை அள்ளி வர நடை போடும் பொன்மையிலே, அன்பெனும் பள்ளியிலே புது மாணவியானவளே, அன்பெனும் பள்ளியிலே புது மாணவியானவளே, விழிதானே சொல்லித் தரும், மனம்தானே எழுதி வரும், ஒரு நாளில் பழகிவிடும், உடல்தானே துள்ளிவிடும். என் கேள்விக்கென்ன பதில், என் கேள்விக்கென்ன பதில், உன் பார்வைக்கென்ன பொருள், மணமாலைக்கென்ன வழி, உன் மௌனம் என்ன மொழி? அனுபவம் உண்டானால் இந்த ரகசியம் புரியாதோ, அனுபவம் உண்டானால் இந்த ரகசியம் புரியாதோ. பெண்மையின் சன்னதியில் வந்து பார்த்தால் தெரியாதோ, பெண்மையின் சன்னதியில் வந்து பார்த்தால் தெரியாதோ. அலை போலே குழலாசைய, சிலை போல நடைப்பயில, வடை ஓசை இசை கொடுக்க, என் கேள்விக்கென்ன பதில், என் கேள்விக்கென்ன பதில், உன் பார்வைக்கென்ன பொருள், மணமாலை கொண்டு வரும் திருநாளம் என்று வரும். Thank you. Thanks for joining.